ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல் குயிக் குக்கிங் தமிழ். வாங்க இன்றைக்கி நம்ம சூப்பரான ரொம்ப ஹெல்த்தியான மட்டன் எலும்பு சூப்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க இது செய்கிறதுக்கு இன்றைக்கி நம்ம ஒரு பேஸ்ட் ரெடி பண்ண போகிறோம். அந்த பேஸ்ட் ரெடி பண்ணுறதுக்கு 10லேருந்து 12 சின்ன வெங்காயம், அது கூடவே ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நான் 300 கிராம் அளவுக்கு மட்டன் எலும்பு எடுத்திருக்கேன். அதை இப்போ குக்கரில் சேர்த்துக்கலாம். நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். மட்டன் எலும்பு சூப்பு ரொம்ப உடம்புக்கு நல்லது. இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மூணு தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது கூட சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய் உடச்சி சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கலக்கி விட்டுடலாம். இப்போ இதை நம்ம 5லேருந்து 6 விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா தக்காளிலாம் கரைஞ்சிருச்சு. மட்டன் நல்லா வெந்து சூப் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிக்கிறதுக்கு 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் பட்டை, சோம்பு, 2 வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பட்டை, சோம்பு எல்லாம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க ஒரு வெங்காயத்தை உள்ளே சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் வதக்கிறதுக்கு லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்க சூப் அது கூட சேர்த்துடலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு ரொம்ப சூப்பரான ஹெல்த்தியான மட்டன் எலும்பு சூப்பு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.